நான் தான் உங்கள் யுகேஷ் டைம் பாஸ் பசங்க சேனலில் இருக்கேன். இப்போ வந்து ஓஜா போர்டை பற்றி நான் நிறைய வீடியோவில் பார்த்தேன். அது நிஜமா இல்லை பொய்யான்னு எனக்கு தெரியல. அதுதான் நம்ம இப்போ ட்ரை பண்ண போகிறோம். நம்ம ஹோம் மேட்லேயே பண்ணி ட்ரை பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ வெளியே போகிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. ஸோ நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணி போகிறோம். அது பொய்ன்னு நான் நிரூபிக்க போகிறேன். ஓகேவா? இதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு நிரூபிக்க போகிறோம். ஓகே வாங்க இப்போ போய் ஓஜா போர்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டிலே செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஓஜா போர்டு. அதனால் வேணா எஸ்ன்னும். இப்போது யாருன்னா வேணும்னா பிரியாணி வேணும்னா BI அதுமாரி போகும். இது பார்த்தீங்கன்னா 2 பேர் பண்ணணும். 2 பேர், ஒருத்தர் இங்கே கை வைக்கணும், இன்னொருத்தர் இங்கே கை வைக்கணும். இப்படி கையை வச்சிடணும். இங்கே குட் பாயில் வச்சு இங்கே 2 இடத்துல கை வச்சிடணும். குட் பாயில் கொஞ்சம் தள்ளி இப்படி வச்சோம்னா அந்த பேய் எங்கே வேணுமோ என்ன வேணுமோ அங்கே இழுத்துட்டு போய் கொடுக்கும். எஸ்ன்னா எஸ், நோன்னு. அப்படி நம்ம கூட பேச விருப்பம் இல்லைன்னா குட் பாய் சொல்கிறோம். ஓகேவா? இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ நானே என்னோட ஒரு 2 தங்கச்சி ட்ரை பண்ண போகிறோம். ஒரு தங்கச்சி லைட் அடிக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆரம்பிக்க போகிறோம். நான் என்னோட ஒரு சின்ன தங்கச்சி ஆரம்பிக்க போகிறோம். வெய் கையா. ஓகே, இந்த வீட்டில் யாருன்னா இருந்தீங்கன்னா எங்ககிட்ட சொல்லிடுங்க. கோபிகா நீ தள்ளாத, அதுவே சொல்லும். திரும்பவும் கேட்டுக்கிறேன், வீட்டில் யாருன்னா இருந்தீங்கன்னா உடனே சொல்றீங்க. ஃப்ரெண்ட்ஸ் நவுறுது ஃப்ரெண்ட்ஸ். ஓ மை காட் ஃப்ரெண்ட்ஸ், நவுறுதுன்னு உங்களுக்கு தெரியுதா? எஸ்ன்னு சொல்ல போதுன்னு நினைக்கிறேன். ஓ மை காட், இது உண்மைன்னு நினைக்கிறேன். ஒழுங்காவே அந்த முட்டையில் ஓ எனக்கே அந்த ஃபீல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓ மை காட், எஸ் போகுதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எஸ் சொல்லிச்சு. இப்போ எஸ்ன்னு சொல்லிச்சு. அதுக்கு என்ன வேணும்னு கேட்க போகிறோம். என்ன வேணும்னு கேட்டுட்டு அது இதில் இருக்க எதுனா ஒன்று. இப்போ வந்து பிரியாணினா BIR அப்படி போகும். அதுமாதிரி ஒரு லெட்டராக நம்மளுக்கு காட்டும். அதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஓகேவா? அது மாதிரி நம்ம பண்ணணும். அதுவும் எத்தனை பார்சல்லாம் கேட்கலான்னு இருக்கேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த நான் போட்ட இதில் அதுதான் இருந்தது. எத்தனை பார்சல் வேணுமோ இதில் காட்டும். ஓகேவா? ஓகே ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும் ஃப்ரெண்ட்ஸ்? உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுது. கோபிகா கை மட்டும் எடுத்துறாத. கோபிகா நீ தள்ளல. நானும் தள்ளல. அது ஃபீல் ஆகுது கைஸ். அப்படியே இழுத்துட்டு போகிறது. போயிடுச்சு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம். அடுத்தது என்ன வேறு சர்ப்ரைஸாக இருக்குது இந்த ரவுண்டில் கரெக்டாகவே. ஏன்னா இங்கே பேய் இசுக்கும். ஓகேவா? பண்ணும்போது கை எடுத்துடக்கூடாது இதுலேருந்து. ஓகே இப்போ ஆரம்பிக்குது. என்ன திரும்ப கே போகுது. எதனா கேட்குதோ? ஜியில் என்ன இருக்கு கோபிகா? திரும்ப எடுத்து வை. ஈகிள் இருக்கும்ல. சரி வை திரும்ப. இன்னொரு லெட்டர் சொல்லுங்க. என்ன ஐயாண்ட போகுது? ஜியா? ஓமிகாட் ஜியா? என்னது கோபிகா ஜி கேக்கு? ஓ முட்டையா? எத்தனை வேணும்னு இப்போ கேட்க போகிறோம். ஜி எத்தனை முட்டை வேணும்னு கேட்க போகிறோம். எத்தனை வேணும்? 6 இன்னும் எவ்வளோ? வேற என்ன வேணுமா? என்ன 6க்கு போகுது? ஓமிகட் 0. 60 முட்டையா? சரி நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றேன். அப்போ நீங்கள் இந்த இடத்த விட்டு போயிடுவீங்களா? ஓமிகாட் எஸ் சொல்லிடுச்சு. இப்போ நாங்கள் போட்டோமான்னு கேட்க போகிறோம். போட்டோன்னா நோன்னு சொல்லிச்சுன்னா நம்ம போகக்கூடாது. குட் பாய்ன்னு சொல்லிச்சுன்னா போயிடலாம். வெய். ஓமிகாட் நோ போகுது பிள்ளைது. ஓமிகாட் குட் பாய் சொல்லிடுச்சு. ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உண்மையா இல்லை பொய்யான்னு எனக்கு தெரியல. என் தங்கச்சி தள்ளலாம் நான் தெரியல. என்ன சொல்கிறேன் நீ கோபிகா? நீ தள்ளலாம்.
சரி விடுங்க, இன்னொரு வாட்டி நம்ம ட்ரை பண்ணிட்டு நான் பார்க்கலாம். அதுக்கு 60 முட்டை கொடுத்துடலாம்.